ஹலோ நண்பா! இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது நெறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல ரிங்டோன் எப்படி டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணி விடுறேன். ஸோ அந்த லிங்கை பிரஸ் பண்ணீங்கன்னா, இந்த வெப்சைட்குள்ள போவீங்க மார்க்அப் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெப்சைட்ல உங்களுக்கு பிடிச்ச எந்த பாட்டு வேணாலும் நீங்க ரிங்டோன் எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நான் பீஸ்ட் மூவி ரிங்டோன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே சர்ச் பண்றேன். ஸோ சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இங்க நெறைய ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழ வந்திருக்கு. ஸோ இந்த மாரி நெறைய ரிசல்ட்ஸ் இதெல்லாம் நீங்க ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஒரு ப்ளே பண்ற பட்டன் இருக்குல்ல, ஸோ அத கிளிக் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, அத வந்து கீழ டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட் வரும். ஸோ அத வந்து இன்ட்டு குடுத்துருங்க. இன்ட்டு குடுத்துட்டு அப்படியே கீழ வந்தீங்க அப்படின்னா, செட் டவுன்லோட் ஃபார் ஆண்ட்ராய்டுன்னு இருக்கும். நீங்க ஐஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா, ஐஃபோனுக்கு இந்த மாரி பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் ஃபார் ஆண்ட்ராய்டு குடுத்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். நீங்க இனிமே எடுத்து யூஸ் பண்ணலாம். தேங்க் யூ.